ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜில்லுன்னு ஒரு நியூஸ். நம்ம சிவாங்கி வந்து எப்போதுமே மாஸ் தான் செமையாக சூப்பராக பாடுவாங்க. நேற்று நம்ம சிவாங்கி 1 லாக் ஃபாலோவர்ஸை வந்து ட்விட்டரில் வந்து ரீச் பண்ணதுனால அவங்க லைவில் வந்து ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து பேசினாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக சாங்ஸும் பாடினாங்க, கேட்குற கொஸ்டினுக்கும் ரொம்ப ஆன்சர் பண்ணாங்க. செல்லமான ஒருத்தவங்க வந்து ஃபேன்ஸ் வந்து கூப்பிட்டுருந்தாங்க, அது ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சிவாங்கி வந்து ஒரு புது ப்ராஜெக்டில் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. பிஎஸ் அஸ்வின் மியூசிக்கில் டாக்டர் ஈஸியார் ரிலீக்ஸில் வந்து புது டீமோட வந்து நம்ம சிவாங்கி வந்து பாட போகிறாங்க. இன்னும் வந்து என்ன பாட்டு அப்படிங்கிறலாம் ரிலீஸ் ஆகலை. இனிமேல் தான் கூடிய சீக்கிரத்தில் தான் நம்ம சிவாங்கி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் வந்து டீட்டெயிலாக நமக்கு தெரியும். தெரிய வரும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நேற்று நம்ம சிவாங்கி வந்து ட்ரெண்டிங் நம்பர் 1 இருந்தாங்க ட்விட்டரில். பயங்கரமாக நேற்று முந்தா நேற்று 2 நாளாக வந்து நம்ம சிவாங்கி தான் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்காங்க ட்விட்டரில். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது கேட்கும்போது. ஏன்னா நம்ம சிவாங்கி வந்து டெய்லி ட்ரெண்டிங்கில் வர்றது நமக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்மளும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்லாம் நம்ம சிவாங்கி சைன் பண்ணுவாங்க. இப்போ டான் படத்துலேயும் வந்து நடிக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து சிவாங்கி ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்மளும் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்கோம் டான் படத்தில். இன்னும் மேற்கொண்டு சிவாங்கி நம்ம நிறையா படத்தில் நடிக்கணும்னு எதிர்பார்க்குறோம். அதுவும் அஸ்வின் கூட நடித்தா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். என்ன சொல்ல போகிறாய் வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம் அஸ்வினோட நடிக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, பிடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.